எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறது க்ரீம் கேக் ப்ளஸ் வாழைப்பழம் ப்ளஸ் ஒரு கிளாஸ் பால். கேக்குனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் ஜெயிக்கணும்னு ஒரே லட்சியத்தில் வந்திருக்கேன். பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு கேக்னால் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கோதுமாவால் பண்ணது. இந்த க்ரீமெல்லாம் எந்தவித வேதிப்பொருளையும் பண்ணல. இது வந்து எங்களுக்காகவே ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி பேக்கரியில் வாங்கினது. இந்த கேக் எங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் கேக்கு தான், இருந்தாலும் அளவுக்கு மீறினது அமிர்தமும் நஞ்சு தான். இந்த இதை பார்த்துட்டு யாருமே ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, முக்கியமாக சின்ன பசங்க. இந்த வீடியோ ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான். இதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஜஸ்ட்டு பொழுதுபோக்கு வீடியோக்காக தான் பண்ணுறோம். இதை குழந்தைங்க யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். கோதுமை கேக்கு முதல் ட்ரை பண்ணுறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த போட்டியில் நான் சொன்ன மாதிரி ஜெயிச்சிட்டேன். கேக் சாப்பிட முடியல, ஏன்னா இந்த தடவை நிறைய இருந்ததுனால சாப்பிட முடியல. அடுத்த டைம் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். எல்லோரும் தவறாமல் பார்த்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் அவர் குக்கிங் டைம் சேலஞ்ச். சேலஞ்ச். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள்.